அவங்க ஏன் வந்து உங்ககிட்ட சாரி கேட்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? என் மேலதான் தப்பு, நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்ப எனக்கு தெரியும், நான் பண்ணதை நினைச்சா எனக்கே கேவலமா இருக்கு, கண்டிப்பா இனிமே இப்படி நடக்காது அப்படின்னு அவங்க சொல்லணும்னு நீங்க ஏன் எதிர்பார்க்குறீங்க? ஓகே, சொன்னா நல்லா தான் இருக்கும், பட் உங்களுக்கு உண்மையிலேயே அந்த அப்பாலஜி தேவையா? நீ தானே அந்த வலி அனுபவிச்ச, உனக்கு எப்படி வலிச்சதுன்னு உனக்கு தெரியும்ல, அதை ஏன் அவங்க வந்து ஞாபகப்படுத்தணும்? மனசு உடைஞ்சதும் அந்த பீசஸை ஏன் அவங்க வந்து பொறுக்கணும்? உங்களால முடியாதா? உங்களை உடைச்சவங்களுக்கே உங்களை ரீபில் பண்றதுக்கான வாய்ப்பு தருவீங்களா? வாவ். நீங்க அவங்கள உங்க லைஃப்ல சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்காதீங்க, அது உங்களோட ஹிஸ்டரியை பொறுத்து இருக்கு. தட் இஸ் ஆல் அப் டு யூ. பட் யூ பிக் அப் த பீசஸ், நாட் தெம். The one who hurt you cannot heal you. You heal yourself.